ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முடக்காத்தான தூதுவளையம் வச்சு தோசை செய்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடிக்கிறது என்னாலும் தெரியுது அவங்களுக்கு. நான் தலை ஆட்டுக்கு நிறையா கொடுப்பாங்க. அது சரி, வாங்க தேடி போவோம். எல்லாம் ஒரு குச்சி ரெடி ஆகிட்டு வாங்க தேடி போவோம். இது பாருங்க, நான் சொன்ன மாதிரி இது வந்து வண்டு. இது செத்து வைத்து உப்பு, இது உயிரோடு இல்லை. இது வந்து காண்டாமிருகம் வண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த தென்னை மரத்தில் இருக்கும். தென்னை மரத்தில் அந்த குருத்தை தின்னு தென்னை மரம் வளர விடாமல் பண்ணும். இது இந்த காண்டாமிருகம் வந்து செத்து வைத்து இல்லாட்டி கடிச்சு போடுவாங்க. இதுதான் ஒரு குச்சி கையில் எப்போது இருக்கும். நிறைய கிடக்கு, கிடைக்காதுன்னு வந்தோம். இது பாருங்க, இதான் முடக்காத்தான். பறிக்க போகிறோம். எப்போரா பிடுங்க முடியலை, ரொம்ப அழுத்தமாக இருக்குது. தண்ணி இல்லை, மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது பாருங்க, இதான் முடக்காத்தான். இது பாருங்க, வேறு வேறு இதை உடச்சா விட மட்டும் சவுண்டு வரும். பட் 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 வேறு இது மாதிரி ஒடிச்சு அள்ளிக்க போகிறோம். இதை ஒடிச்சு தான் இதை காம்பை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் காம்பை யூஸ் பண்ணாமல் வெறும் அந்த தலையை மட்டும்தான் 5 கிண்ணத்தில் வச்சு தோசை மாதிரி சுடுவாங்க. அதை தோசை சுட்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு. கேட்டாங்க பாட்டி, இதாக பாருங்க, அடுத்து இன்னும் இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக கிடைக்குன்னு நான் வந்தோம். நிறையா கிடச்சிருக்குங்க. பாருங்க எவ்வளோ இது இருக்குது பாருங்க. இது இலை பூரா 5. இன்றைக்கி தோசை சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க போய் இலையாயும். பாருங்கள், முடக்காத்தான் இலையை மட்டும் ஏன்னா அந்த காம்பு யூஸ் பண்ணக்கூடாது. அந்த வெறும் இலையை மட்டும் ஆஞ்சு அதோட தூதுவளை பச்சரிசியும் ஒன்றா சேர்த்து தான் அரைச்சி அடை மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு எடுப்பாங்க. இந்த வெறும் இப்போ வந்து நல்லா அலசி எடுத்துக்கணும். தூதுவளையும் முடக்காத்தான் இலையும் நல்லா அலசி எடுத்துக்கணும். அலசி எடுத்துக்கிட்டு அம்மியில் தான் அரைக்க போகிறோம். அதை ஏற்கனவே ஊற வச்சு இந்த அரிசி அள்ளி வச்சு அரைக்கணும். அள்ளி அம்மியில் வச்சுக்கிறோம். ஏற்கனவே நம்ம அலசி வச்சு இந்த இலையும் அதில் சேர்த்துக்கிறோம். தூதுவளையும் முடக்காத்தான் இலையும் அதில் சேர்த்துக்கிட்டு பாருங்க, அரிசியோடு சேர்த்து தான் நல்லா அரைச்சி எடுக்கணும். எப்படி அம்மியில் அரைக்கிறாங்கன்னு பாருங்கள். நல்லா நேவாக அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு அதில் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். இந்த பாருங்க, நல்லா நேவாக மசிஞ்சு வந்துட்டு இந்த மாதிரி தான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சு இந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறோம். எந்தளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்தளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். அதில் சின்ன வெங்காயம் தான் சேர்த்து எல்லாம் அரைச்சி எடுத்துக்கணும். எல்லாம் மூணுத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிண்ணத்தில் அள்ளி வச்சுக்கிறோம். அரைச்ச மாவை வந்து நம்ம கிண்ணத்தில் அள்ளி வச்சுட்டு தான் வடை தட்ட போகிறோம். நல்லா சுத்தமாக அம்மியிலேருந்து எல்லாம் வலித்து எடுத்துக்கிறோம். அம்மியெல்லாம் கழுவி வச்சாச்சு. இப்போ நம்ம வடை தட்ட போகிறோம். எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிங்க. நல்லா சட்டி ஹீட் ஆகிட்டு தான் எண்ணெய் ஊற்றணும். நல்லா வடை தட்டுறதுக்கு முன்னாடி நல்லா எண்ணெயை கொதிக்க விடணும். நல்லா ஆவி பறக்க கொதித்தா தான் நல்லா வேவும் வடை. இல்லாட்டி வேவாமல் அப்படியே நொதன்னு போயிடும். வந்து நம்ம அரைச்சி வச்ச மாவு வந்து வடை மாதிரி தட்ட போகிறோம். இப்போ பாருங்க எப்படி தட்டுறாங்கன்னு. அப்படியே கையில் உருட்டி அப்புறம் தட்டணும். எண்ணெயில் போடுவாங்க. ஒரு சட்டிக்கு வந்து 10 வடை தட்டி போடலாம். அதுக்கு மேலே போட முடியாது. தட்டி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு திருப்பி ஒரு 10 நிமிஷம் விடணும். 2 பக்கம் நல்லா வேக விட்டு தான் அடுத்து எடுக்கணும். 3 வடை தட்டி போட்டாச்சு. வேறு நல்லா திருப்பி விடணும். வடை எங்கிட்ட வெந்துட்டு இங்கே வேறு நல்லா பொண்ணு நேரத்தில் வேக விட்டு எடுக்கணும். வெந்து முடிஞ்சிட்டு இப்போ நம்ம எடுக்க போகிறோம் வடையை. நல்லா வெந்துட்டு பாருங்க, தட்டில் எடுத்து வச்சு நல்லா பொண்ணு நேரத்தில் இருக்க பாருங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.